ஏங்க இது கொஞ்சம் தொட்டு பாருங்க. என்னங்க இது இவ்ளோ சூடா இருக்கு? ஆமாங்க, இதுதான் நம்ம உதித்தியோட 3 லிட்டர் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர். சுவிட்ச தட்டினோட 10 செகண்ட்ல சுடுதண்ணி. ஆமாங்க, உண்மைதாங்க. சுவிட்ச தட்டினா 10 செகண்ட்ல சுடுதண்ணி எடுத்துக்கலாம். உங்க டேங்க் தீர்ற வரை நீங்க 24 ஹவர்ஸ் சுடுதண்ணி எடுத்துக்கிட்டே இருக்கலாங்க. நம்ம வாட்டர் ஹீட்டரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்க வீட்டுல எங்க வேணா மாட்டிக்கலாங்க. பெரிய ஸ்பேஸ் எல்லாம் தேவைப்படாது. பிளஸ் இது கம்ப்ளீட்டா பிபி பாடியில பண்ணிருக்குங்க. 2 காப்பர் ஃபிலமெண்ட் உள்ள வருது. 2 வருஷம் இந்த வாட்டர் ஹீட்டருக்கு வாரண்டி கொடுத்துட்டு இருக்கோங்க. இந்த வாட்டர் ஹீட்டரோட ரேட் பாத்தீங்கன்னா வெறும் 2999 ரூபாய் மட்டும்தாங்க. அப்படி நீங்க காசு கொடுத்து இந்த வாட்டர் ஹீட்டர் வாங்கும்போது உங்களுக்கு பாத்தீங்கன்னா கெட்டில், அயன் பாக்ஸ், இல்லைன்னா உங்களுக்கு மசாஜர், இல்லைன்னா உங்களுக்கு ஆயில் ஸ்ப்ரே, இந்த மாதிரி நிறைய கிஃப்ட் ஐட்டம் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்பவே இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கீழே போற நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஃப்ரீயா வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்து உங்க கையில இருந்து காசு வாங்கிப்பாங்க.